ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹைடெக் இன்ஜினியர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, ஒருத்தர் வந்து சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் உள்ள ஒரு கெமிக்கல் கோட்டிங் அடிச்சிட்ருக்காரு. அதாவது காங்கிரீட் டேமேஜ் ஆன சர்ஃபேஸஸில். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஓல்டு காங்கிரீட்டையும் நியூ மாட்டரும், அதாவது சிமெண்ட் மாட்டரையும் பிளாஸ்டிங் பண்ணும்போது நல்லா க்ரிப்பாக பிடிக்கிறதுக்காக தாங்க இந்த பாண்டிங் ஏஜென்ட் அப்ளை பண்ணுறோம். அந்த சிமெண்ட் மாட்டரில் வந்து எஸ்பிஆர் லேட்டக்ஸு சாப்டு ஃபைபர் கிளாஸ் மிக்ஸ் பண்ணி பிளாஸ்டிங் பண்ணும்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதே சமயத்தில் நம்ம வாரி அடிக்கும்போது உங்களுக்கு அந்த பாண்டிங் ஏஜென்ட்லேயும் நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் பிளாஸ்டிங்.